உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் தாங்க பார்க்க போறோம். கண்டிப்பா டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்டா தான் இருக்கும். டியூரிங் சம்மர் டைம்ல நம்ம ஃப்ரீசர்ல அதிகப்படியான திங்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம நிறைய விதமான வெரைட்டிஸ் ஆஃப் டெசர்ட்ஸ், ஐஸ் கியூப்ஸ் இதெல்லாமே நம்ம மேனேஜ் பண்றதுக்கு தாராளமா டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டரை சூஸ் பண்ணலாம். டாப்ல இருக்கக்கூடிய பொசிஷன் அதிகமா பயன்படுத்துறதுனால கீழே இருக்கக்கூடிய பொசிஷனை நம்ம ஓபன் பண்ண வேண்டிய அவசியம் இங்க குறையுது. ஸோ அதனால உள்ள வைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், அது தாண்டி நம்ம வைக்கக்கூடிய வாட்டர் கேன்ஸ், உள்ள வைக்கக்கூடிய சில மாவு மாதிரியான ஐட்டம்ஸ் இதெல்லாமே நம்மளுக்கு பெர்ஃபெக்ட்டா மெயின்டைன் ஆகிறதுக்கும், அது மட்டும் இல்லாம அதிகப்படிய நேரம் நம்ம திறந்து அதுல இருக்கக்கூடிய கூலிங்கை வெளியே தள்ளாம இருக்கிறதுக்கும் நம்மளுக்கு டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் அப்படிங்கிறது யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இந்த டபுள் டோர்ல பாத்தீங்கன்னா ஃப்ரீசர் கெப்பாசிட்டி நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டா பார்க்கணும். அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய கெப்பாசிட்டியும் பார்க்கணும். அதாவது ஃப்ரெஷ் ஃபுட் கெப்பாசிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பாட்டம்ல பாத்தீங்கன்னா 3 ல இருந்து 4 ஷெல்ஃப் வரைக்குமே நம்மளுக்கு இந்த மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டர்ல கிடைக்குங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்டபிள் ஆப்ஷனோட வருது. இப்போ ஒரு பெரிய பாத்திரம் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான அந்த ரேக்கை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு இன்னொரு ஷெல்ஃப்ல கீழே சின்ன அட்டாச்மெண்ட்ஸ்ல இருக்கிற இடத்துல நம்ம ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வேணான்ற பட்சத்தில் அதை நீங்க ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னாலுமே அந்த ஷெல்ஃபை நம்ம தாராளமா ஒரு பெரிய ஸ்பேசஸா கன்சிடர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே ஐஸ் ட்விஸ்டர் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இது மூலமா ஃபாஸ்டா ஐஸ் மேக் பண்றதுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்கும். ஜியோலைட் டெக்னாலஜி, மாய்ஸ்சர் ரிட்டென்ஷன் ஆப்ஷன், மைக்ரோ பிளாக் டெக்னாலஜி, ஏர் பூஸ்டர், ஆக்டிவ் ஃப்ரெஷ் ஜோன், இந்த மாதிரி ஒவ்வொரு ஜோனுக்குமே ஒவ்வொரு இடங்களுக்குமே ஒவ்வொரு மாதிரியான சில டெக்னாலஜி ரெஃப்ரிஜரேட்டர்ல பயன்படுத்துவாங்க. ஸோ அப்போ நம்ம வாங்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டர்ல இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருந்தது அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கக்கூடிய காசுக்கு பெஸ்டான ஒரு ப்ராடக்ட்டை வாங்கின வர்த்னஸ் நம்ம கண்டிப்பா ஃபீல் பண்ணலாம். ஹை குவாலிட்டியான டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப்ஸ், லார்ஜ் ஸ்டோரேஜ்க்கான ஆப்ஷன்ஸ் இதெல்லாமே நம்மளுக்கு டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர்ல கொடுக்கணும் அப்படிங்கறத கண்டிப்பா நம்ம என்ஷூர் பண்ணணும். மினிமமா ஒரு 30 லிட்டருக்கு மேல இருக்கிற மாதிரியான வெஜிடபிள் அண்ட் ஃப்ரூட்ஸ் வைக்கக்கூடிய இந்த டிராயர்ஸ் கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறத கண்டிப்பா நீங்க என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஸ்டார் ரேட்டிங் அதிகமா இருக்க மாதிரியான ரெஃப்ரிஜரேட்டர் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா எலக்ட்ரிசிட்டி பில் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ரெடியூஸ் ஆகும். இப்போ 3 ஸ்டார்ல இருந்து மினிமமா நம்ம 5 ஸ்டார் வரைக்கும் ப்ரிஃபர் பண்ணலாம். 5 ஸ்டார் அப்படிங்கிறது உங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி அப்படிங்கிறது கம்மி பண்ணும். அது மட்டும் இல்லாமல் இதிலே ஃபோர்ஸ் ஃப்ரீ மாடல், அது மட்டும் இல்லாமல் இன்வெர்டர் பேசிஸ்ல வரக்கூடிய மாடலும் டைரக்ட் ரெஃப்ரிஜரேட்டிங் மாடலும் அவைலபிளா இருக்கு. ஸோ நம்மளுடைய அமௌண்ட் எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ண போறோமோ அதுக்கேற்ற மாதிரியான ப்ரிஃபரபிளான ரெஃப்ரிஜரேட்டரை பிக் பண்றது ரொம்பவே பெஸ்டான விஷயமா இருக்கும். இதுலேயே உங்களுக்கு டிஜிட்டல் டிஸ்பிளே தெர்மோஸ்டாட் ஆப்ஷன் கொடுத்திருப்பாங்க. குயிக் டிஃபோர்ஸ்க்கான ஃபங்க்ஷன் கொடுத்திருப்பாங்க. அதாவது ஃபுல்லா ஐஸ் பில்டப் ஆயிருந்தது அப்படின்னா ஜஸ்ட் இந்த பட்டனை நம்ம பிரஸ் பண்றது மூலமா ரிமூவபிள் ஐஸ் நம்மளுக்கு ஆயிடும். சீக்கிரமா ஐஸ் ரிமூவ் ஆகிறதுக்கும் கரையறதுக்கும் இது பயனுள்ளதா இருக்கு. ஓவராலா ரெஃப்ரிஜரேட்டர் கன்சம்ப்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 60 இருக்கக்கூடிய வாட்ஸ்ல இருக்கு இல்லையா, சிஎஃப்எல், அந்த அளவுக்கு தான் நம்மளுக்கு பவர் கன்சம்ப்ஷனை எடுக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி ப்ரிஃபரபிளா இருக்கக்கூடிய ரெஃப்ரிஜரேட்டரை லேட்டஸ்ட் ஏஐ டெக்னாலஜியோட சில ப்ராடக்ட்டும் அவைலபிளா இருக்கு. அந்த மாதிரி பிக் பண்ண ட்ரை பண்ணுங்க. 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்க்கான ஓவரால் கம்ப்ரஸர் வாரண்டியும் கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கு நடுவில் ஏதாவது இஷ்யூஸ் நம்ம ஃபேஸ் பண்ற மாதிரி இருந்தா ரொம்ப ஈஸியாவே நம்மளால சர்வீஸ் பண்ணிக்க முடியும். ஒரு 300 லிட்டர் இருக்கக்கூடிய கெபாசிட்டி ஆஃப் ரெஃப்ரிஜரேட்டர் நீங்க சூஸ் பண்றீங்க அப்படின்னா ஒரு மீடியம் சைஸ்டு ஃபேமிலி தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய வரக்கூடிய பெரும்பாலான ரெஃப்ரிஜரேட்டர் எல்லாமே ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷனோட தான் வருது. ஸோ அதனால வெரி ஃப்ரீயா நீங்க யூஸ் பண்ணலாங்க. இதுக்குன்னு அடிஷனலா பேமெண்ட் பண்ணி இன்னொரு ஸ்டெபிலைசர் வாங்கணும் அப்படின்ற அவசியம் இருக்காது. ஏன்னா அவங்க குறிப்பிட்ட அளவுக்கு நம்மளுக்கு வோல்டேஜ் அண்ட் வாட்ஸ் வந்தது அப்படின்னாலே நம்மளுக்கு இது தாங்கும் அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணிருப்பாங்க. பெரும்பாலும் லேட்டஸ்டா ரீசெண்டா நம்ம பில் பண்ணிருக்கக்கூடிய வீடா இருக்கட்டும் இல்ல ரீசெண்டா இருக்கக்கூடிய வீடா இருக்கட்டும் எல்லாத்துலயுமே வோல்டேஜ் ஃபிளக்சுவேஷன்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் குறைய தான் செய்யுது. ஸோ அதனால அந்த மாதிரி இடங்கள்ல நம்மளுக்கு தேவை கிடையாது ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷன். இதுவே வோல்டேஜ் அதிகமாக வரும், ஏறக்குறைய வந்துகிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றீங்கன்னா தாராளமா நீங்க ஸ்டெபிலைசரை வாங்கி போடுறது ஒரு நல்ல குயிக் அண்ட் பெஸ்டான ஒரு ரிசல்ட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம சீக்கிரமா ஃப்ரிட்ஜ் ஃபால்ட் ஆகுறதுல இருந்து குறையுது. இதுல வரக்கூடிய பெஸ்டான டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர்ல இந்த சம்மருக்கு எதெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிறது டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல கேண்டி ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். ட்வின் இன்வெர்டர் டெக்னாலஜி டு டெலிவர் ஹை கூலிங், லோ நாய்ஸ் ஆபரேஷன் அண்ட் ஈகோ ஃப்ரெண்ட்லி மாடல். ஃபீச்சர்ஸ் எ லார்ஜ் ஜம்போ வெஜிடபிள் பாக்ஸ் இருக்கு. கம்ஸ் வித் 10 இயர்க்கான வாரண்டி அண்ட் கம்ப்ரஸருக்கு ப்ரொவைட் பண்றாங்க. அமேசான் அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 21,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. புது ப்ராடக்ட் மேல ஸ்கோர் ரேட்டிங்ஸ் அண்ட் வெரிஃபைட் ரிவ்யூஸ் கிடையாது.
7th பிளேஸ்ல ஹையர் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். பிரீமியம் ஆட்டோ டிஃபோர்ஸ் வித் பவர்ஃபுல் கூலிங் ஆப்ஷனோட வருது. கம்ப்ரசர் வித் கூலிங் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. டஃப் அண்ட் கிளாஸ் ஷெல்ஃப் அண்ட் ஆன்டி பாக்டீரியல் கேஸ்கெட் கொடுத்திருக்காங்க. கம்ஸ் வித் டர்போ ஐசிங் அண்ட் டெம்பரேச்சர் நாப் கண்ட்ரோல் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 21,790 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 437 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல Whirlpool ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 235 லிட்டருக்கான 2-star force free inverter double door மாடலுக்கு இது இன்டெலிஜென்ஸ் இன்வெர்டர் டெக்னாலஜி கொடுத்திருக்காங்க. 40% faster bottle cooling, anti odor actions இருக்கு. comes with stabilizer free ஆபரேஷனும் ப்ரொவைட் பண்றாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 21,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2,807 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Godrej ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். ஆட்டோ டிஃபோர்ஸ் ஃபங்க்ஷன் டு பிரிவென்ட் ஐஸ் பில்டப். ஃப்ரெஷ் ஃபுட் கெபாசிட்டி 173 லிட்டர், ஃப்ரீசர் கெபாசிட்டி 50 லிட்டர் வரும். கூலிங் பேலன்ஸ் டெக்னாலஜி அண்ட் மல்டி இன்வெர்டர் டெக்னாலஜியும் கொடுத்திருக்காங்க. கீப் யுவர் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஃபார்ம் ஃப்ரெஷ். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 22,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1,631 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Panasonic ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 260 லிட்டருக்கான டபுள் டோர் 2-star AI enabled இன்வெர்டர் மாடலுங்க இது. எலிமினேட் 99.9% ஆஃப் மோல்ட் அண்ட் பாக்டீரியா டு மெயின்டைன் த மோஸ்ட் ஆப்டிமம் ஹியூமிடிட்டி. சப்போர்ட் ஃபார் ஃபேமிலி வித் 2 to 6 ஆல் 5 மெம்பர்ஸ் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். Amazon அந்த ப்ராடக்ட்டோட பிரைஸ் 23,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 360 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. Third பிளேஸ்ல IFB ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். அட்வான்ஸ்ட் இன்வெர்டர் டபுள் டோர் ரெஃப்ரிஜரேட்டர் மாடல் 241 லிட்டருக்கான சூட்டபிள் ஃபார் ஃபேமிலி வித் 3 to 4 மெம்பர்ஸ் தாராளமா யூஸ் பண்ணிக்கலாம். கம்ஸ் வித் 360 டிகிரிக்கான கூலிங் ஸ்டடி டோர் ஹேண்டில்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆக்டிவ் டியோடரைசர் அண்ட் 360 டிகிரிக்கான கூலிங் ஆப்ஷனும் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 24,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 28 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. செகண்ட் பிளேஸ்ல LG ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். 3-star இன்வெர்டர் ஃபோர்ஸ் ஃப்ரீ டபுள் டோர் மாடலுங்க இது. ட்ரிம்லெஸ் டெம்பர்ட் கிளாஸ் அட்ஜஸ்டபிள் ஷெல்ஃப்ஸ் கொடுத்திருக்காங்க. டபுள் ட்விஸ்ட் 12 ஐஸ் கியூப்ஸ் அண்ட் ட்ரே ஆன்டி ரேட் பைட்டும் இருக்கு. 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும் 10 இயர்க்கான கம்ப்ரசர் வாரண்டியும் கொடுக்குறாங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 25,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 4,204 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல சாம்சங் ரெஃப்ரிஜரேட்டர் பத்தி பார்க்க போறோம். ரெஃப்ரிஜரேட்டர் ஆட்டோ டிஃபோர்ஸ் வித் பவர்ஃபுல் கூலிங் ஆப்ஷன் இருக்கு. சூட்டபிள் ஃபார் ஃபேமிலி வித் 2 to 3 மெம்பர்ஸ் யூஸ் பண்ணலாம். ஃப்ரெஷ் ஃபுட் கெபாசிட்டி 203 லிட்டருக்கான மாடலும், ஃப்ரீசர் கெபாசிட்டி 53 லிட்டருக்கான மாடல் ஆகும். டிஜிட்டல் டிஸ்பிளே பவர்ஃபுல் அண்ட் கூல் பேக் இருக்கு. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2,480 வெரிஃபைட் ரிவ்யூஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணும் அப்படினா ஆப்பன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப். See you. Have a nice day.